அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் தான் உங்கள் கால்நடை தோழர் மகேஷ் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செம்மறி ஆடு மந்தை ஆடு வளர்ப்பு எப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அந்த வீடியோ பார்ப்போம். எப்படி வளர்க்குறாங்க, எப்படிலாம் இற கொடுக்குறாங்க, அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் நம்ம கேட்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. அனைத்து இந்திய கால்நடை தோழர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துள்ளேன். எனது ஊர் என் பேர் செல்லத்துறை. ஊர் காயங்குடியிருப்பு, சேரன்மகதேவி பக்கம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும். சரிங்கண்ணா. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக ஆடு வச்சுருக்கீங்க? ஆடு எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்குங்கண்ணே. அப்படிங்களா? சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன விதமான ஆடு இருக்குது, எவ்வளோ ஆடு இருக்குண்ணே? எங்ககிட்ட வெள்ளாடு, செம்மறி ஆடு இருக்குது. சரிங்கண்ணா. ஒரு 75 ஆடு கூட இருக்குது. 25 ஆடு கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு நம்ம வளர்க்குறதுனால லாபம் இருக்குங்களா? லாபம் இருக்குங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த ஆடு மேய்ச்சல் அப்படின்னா நீங்கள் காலையில் ஆடை எத்தனை மணிக்கு பற்றுவீங்க, எத்தனை மணிக்கு அடைப்பீங்க? காலையில் ஒரு 9-10 மணிக்கு பற்றுவோம். சரிங்கண்ணா. அடைக்கி 6-6:30 ஆயிரும். 6-6:30 ஆயிரும். சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடை நீங்கள் வீட்டில் ஆட்டு கொட்டாயில் அடைப்பீங்களா, இல்லை ஆடை எதில் அடைப்பீங்க? ஆடு வெளியே தட்டியில் தான் அடைப்பீங்க. அப்படி தானே? சரிங்க. அதுக்கு ஒரு செட் கணக்கை போட்டு அதில். சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட 75 ஆடு இருக்குன்னு சொல்லுறீங்க. 75 ஆடுக்கு எத்தனை கிடா வச்சுருக்கீங்க? கிடா ஒரு 6-7 கிடா போல இருக்குது. 6-7 கிடா வச்சுருக்கீங்க. சரிங்க. மேலே கிடா போட்டாலும் முட்டி சண்டை போடும் வைக்கனால நமக்கு ஆடு இதாக இருக்குண்ணா. சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு இப்போ மேய்ச்சல், இப்போ வெள்ளாடு பார்த்தீங்கன்னா அது கொலை கொப்பு இந்த மாதிரி தான் மேயும். ஆனால் வெள்ளாடு கொலை கொப்பு இந்த மாதிரி மேயும். ஆனால் செம்பரியாடு இந்த கீழே இருக்க புல் இந்த மாதிரி தான் சாப்பிடும். ஏன்னா கொலை கொப்பு அது அதிகமாக விரும்பி சாப்பிடாது. அப்போ ரெண்டு எப்படி சேமாக மேய்க்க முடியும்? ரெண்டும் சேமனா புல் இருக்க இடத்துலையும் செம்பரியாடும், குழாவுக்கு இருக்க இடத்துல வெள்ளாட்டையும் அப்படியே விட்டு மேய்ச்சிடும். அப்படியே மேய்ச்சி இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்கண்ணா. அது அப்படியே பழக்கமாயிருக்கலாம் நமக்கு. அப்படியே மேய்ச்சல் கொண்டு போகிற வைக்கல பல இடத்துல வெள்ளாடு நிற்காது, செம்பரியாடு நின்று விடும். சரிங்கண்ணா. குழாவுக்கு இருக்க இடத்துல செம்பரியாடு நிற்கும், வெள்ளாடு நிற்கும், செம்பரியாடு ஓடிட்டு இருக்கும். சரிங்கண்ணா. இது கூட மாடும் இது பண்ணிடுறீங்க? ஆமாம். அப்படிங்களா? மாடு ஒன்றா மேய்ஞ்சிட்டு இருக்கேண்ணே. நம்ம மாடு ஒன்றா தான் மேய்ஞ்சி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே. சரிங்கண்ணா. ஒரு ஆடு ஈனி அதோட குட்டியை நம்ம காட்டுக்கு அனுப்புறது எவ்வளோ நாள் அனுப்புவோங்கண்ணே? அது எப்படியும் 1 மாதம் 2 மாதம் ஆயிரும். 1 மாதம் 2 மாதம் கழிச்சு தான் பல்லு போடுறதை பார்த்து தான் காட்டுக்கு அனுப்புவோம். அப்படிங்களா? சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஆட்டுக்குட்டியை நீங்கள் இப்போ ரூமில் அடைப்பீங்களா, இல்லாட்டா அந்த கூண்டுன்னு சொல்லுவாங்களே அதில் அடைப்பீங்களா? குட்டியை கூண்டில் தான் அடைப்போம். சரிங்கண்ணா. இப்போ கூண்டில் அடைக்கிறனால அதுக்கு உள்ள இறைகள் இந்த கொலை கொப்புலாம் கட்டுறாங்க. என்ன ரீசனுக்காண்டி கட்டுறாங்க? கொலகப்புனா காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் கடந்துக்கிட்டே பால் குடிக்கினா கொஞ்சம் நேரம் இருக்கும். சரி. வயிறு பசிக்க நேரம் கொஞ்சம் வேப்பமுலை கட்டினோம்னா அதை சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படி இருக்கும். ஓ, அதுக்காண்டி கட்டுறாங்க. சரிங்கண்ணா. சாயங்காலம் ஆடு வீட்டுக்கு பற்றி போனதுக்கப்புறம் திறந்து விட்டதுக்கப்புறம் தாய்கிட்டே பால் குடிச்சிடும். அது எவ்வளோ நேரம் நீங்கள் அதை எந்த டைமிங்கில் அடைப்பீங்க? அடைக்கிறது காலையில் தான் அடைப்போம். நைட்டுனா தட்டியில் தான் கிடக்கும். நைட்டு மழை பெய்யுற மாரி வைக்க மாரி இருக்குது, அடமலை அணக்கா அப்படி இருக்குன்னா நைட்டு அடைச்சிடுவாங்க. நைட்டு அடைச்சிடுவீங்க, இல்லைன்னா சாதாரணமாக வெளியே விட்டுறீங்க. சரிங்கண்ணா. இப்போ உங்கள் ஆட்டுக்கு நம்ம வெள்ளாட்டுக்கு செம்பரி ஆட்டுக்கு நம்ம தவிடு, புண்ணாக்கு இந்த மாதிரி எதுவும் கொடுக்கீங்களா, இல்லை தனியாக நீங்கள் இதுக்கு தட்டில் இருக்கும்போது புல் இந்த மாதிரி கொடுக்கீங்களா? தனியாக புல் இல்லை, தண்ணி நம்ம வெளியே 2-3 வட்டத்தில் வச்சு தான் கொடுப்போம். சரிங்கண்ணா. தண்ணி பச்சை தண்ணிகள் ஊற்றி தான் அப்படி தான் கொடுப்போம். புண்ணாக்கு தவிடுலாம் வைக்க மாட்டீங்கண்ணா? புண்ணாக்கு தவிடுலாம் வைக்கிறது. இப்போ இந்த மந்த ஆடுனால அப்படி வைக்கிறது கிடையாது. சரிங்கண்ணா. 1-2 ஆடுனா வைக்கலாம். ஆடு இவ்வளோ ஆடுங்க நம்ம எதில் வைக்கணும்னு தெரியாது. வச்சாலும் கொட்டி போட்டு விடுங்க, சண்டை போட்டு கொட்டிடுவோண்ணே. சரிங்கண்ணா. ஏன்னா இவ்வளோ ஆடு இருக்கும்போது நம்ம அந்த புண்ணாக்கு தவிடு வைக்க முடியாது, அதனால் வைக்கலைங்களா, இல்லை நீங்கள் ஓனாகவே வைக்காமல் இருக்கீங்களா? இல்லை, இவ்வளோ ஆடுங்க நம்ம வைக்க முடியாது. முந்தது ஆடு திங்கும், பிந்தது ஆடு திங்காது. சரிங்கண்ணா. தின்னுற கைக்கு கிடச்சிடாது. சரிங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் போட்டு வைக்கலாம். முந்திர ஆடு குடிக்கும், முந்திர ஆடு குடிக்காத மாதிரி இருக்கும், வைக்கும். சரிங்கண்ணா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு குட்டி போட்டுனா அந்த ஆடு கரெக்டாக எவ்வளோ நாள் கழித்து சினையாகும்? ஆடா குட்டியாண்ணே? ஆடு ஆடு குட்டி போட்டு ஆடுனா 1 மாதம் 2 மாதத்தில் 2வது சினையாயிரும். சினையாயிரம் மறுபடியும் ஈனிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட இப்போ குட்டி போடுனா பொடி குட்டி இருக்கலாம், அந்த பொடி குட்டி கரெக்டாக எவ்வளோ நாளில் சினையாகுண்ணே? அது 1 வருஷம் ஆயிரும்ண்ணே. 1 வருஷம் பெருசாக வரணும். பெருசாக வந்த பிறகு தான் சினையாகும். அப்படி தானே? சரிங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்டி சாதாரணமாக இப்போ நீங்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள், ஒரு சாதாரணமாக ஒரு குட்டி ஈனி அது கிடா குட்டி ஒரு 6 மாதம் ஒரு கிடா குட்டி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், விற்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ விலைக்கு போகணே? அது நம்ம குட்டியை பொறுத்தவொன்னு சொல்ல முடியும். ஒரு சில குட்டி தாயாட்டில் பால் அதிகமாக இருக்கும், நல்லா குடிச்சு குட்டி கொஞ்சம் வளப்பாக இருக்கும். சரிங்கண்ணே. ஒரு சில குட்டி பால் அதிகம் இல்லாமல் மேய்ச்சல் அதிகம் இல்லாமல் கொஞ்சம் குட்டி ஒரு மாதிரியாக
சரிங்கண்ணே. குட்டியோட மதிப்பை பொறுத்து தான் நம்ம ரேட். ஓ, குட்டியோட மதிப்பை பற்றி தான் பேச முடியும். ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்களேன். அப்ராக்சிமேட்டாக எவ்வளோக்குன்னு போவோம்? கிடா குட்டினா ஒரு 5-6 ரூபாய்க்கு போகும்ண்ணே. சரிங்கண்ணே. குட்டினா 4 ரூபா 5 ரூபா. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம செம்பரி ஆடு வாங்கி வளர்த்தா அதில் வந்து நல்ல நல்ல லாபம் எடுக்க முடியுமா முடியாதானே? லாபம்னா நம்ம 4 குட்டி 5 குட்டினா லாபம் கொஞ்சம்னா கொஞ்சம் இதாம்ண்ணே, ரிஸ்க் தாம்ண்ணே. சரிங்கண்ணே. மொத்தமாக ஒரு 10-20 குட்டி 50க்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு அதில் லாபம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒரு 10 ஆடு இருந்தாலும் ஒரு ஆள் போய் மேய்க்கணும், 50 ஆடு இருந்தாலும் ஒரு ஆள் தான் போய் மேய்க்கணும். ஏன்னா நம்ம வந்து 10 ஆடுக்கு அதே செலவு தான் ஆகுது, 50 ஆடு இருந்தாலும் அதே செலவு தான் ஆகுது. அப்போ வந்து அதிகமான ஆடு இருந்தால் மட்டும்தான் கரெக்டான லாபத்தை எடுக்க முடியும்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், அதிகமாக ஆடு இருந்துச்சுன்னா நம்ம இதிலே நம்ம வேலை வெட்டி இதிலே பார்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு சம்பளம் கிடைக்கும். இதில் வந்து மெனக்கெட்டு நம்ம இதில் வந்து பார்க்க முடியாது. சம்பளம் போகும் வைக்கும். சரிங்கண்ணே. வெளிப்பக்கம் வேலைக்கு போனால் வச்சா கொஞ்சம் பைசா சம்பாதிக்கலாம். சரிங்கண்ணே. ஆனால் ஆடுனா 50 ஆட்டுக்கு மேலே இருந்தால் மட்டுமே தான் நமக்கு லாபம் வரும், இல்லைன்னா பார்க்க முடியாது. சரிங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு வந்து சில நேரத்தில் இந்த நம்ம 10 காடு வயல் சொல்லுதாங்களா, அதில் வந்து தட்டி கொண்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு ஒரு வயலுக்கு இவ்வளோ பைசான்னு சொல்லி வாங்குறாங்க. அப்படி நீங்கள் அடிப்பீங்களா? ஆமாம், அடிப்போம். அப்படிங்க. ஒரு மரக்காப்பாட்டுக்கு எவ்வளோ வாங்குவீங்க? மரக்காப்பாட்டுனா அப்படி நமக்கு தட்டி பொறுத்து எத்தனை கடை உழுது வைக்கிறதுன்னு பொறுத்து, அதை பொறுத்து தான் வாங்க. சரிங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நம்ம வீட்டில் அதோட சாணம் வந்து இவ்வளோ ஆட்டுக்கு வந்து கரெக்டாக எவ்வளோ நாளில் ஒரு லோடு சாணம் ஆகும்ண்ணே? இது ஒரு 2-3 மாதம் ஆயிரும். 3 மாதம் ஆயிரும்ண்ணே. அதோட ரேட் எப்படின்னா ஒரு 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 டிராக்டர் ஆட்டு வரோம்னா 2-3 ரூபாய்கிட்ட போகும். சரிங்கண்ணே. ஆட்டு ஜனி மாட்டு ஜனி எல்லாம் சேர்ந்துன்னா 2000 ரூபா அந்த மாதிரி தான் போகண்ணே. ஸோ தனி நம்மளால் நீங்கள் மாடு ஆடு இருக்கிறதுனால மிக்சிங்காக தான் போடுறீங்க. ஓ, சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடை வந்து நம்ம குளிப்பாட்டுற விதங்கள் அது எப்படி கரெக்டாக குளிப்பாட்டணும் அதை வச்சுக்கோங்கண்ணே. இப்போ மழை பெஞ்சு குளத்துல தண்ணி பெரிய கிடக்கு வைக்கணும், ஆடு நீந்த மாரி இடத்துல ஆட்டை தண்ணி அடிப்போம். சரிங்கண்ணே. வாரத்துக்கு ஒருக்க அடிப்போம். இப்போ தண்ணி இல்லை வைக்கலங்கனால ஆடு தண்ணி இல்லை அடிக்க முடியாமல். ஓ, மழை பெஞ்சா அதில் நனைஞ்சிக்கிட்டு வச்சுட்டு இருக்கிறனால அப்படியே இருந்தாலும். சரி, கரெக்டான குளிப்பாட்ட முடியல தண்ணி பிரச்சனையால். சரிங்கண்ணா. இப்போ மேய்ச்சல் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டராக கொண்டு போகிறீங்க, இல்லைன்னா பக்கத்துலேயே விடுவீங்களா? மேய்ச்சல் கொஞ்சம் தூரம் கொண்டு போதும். எவ்வளோ தூரம் கொண்டு போவீங்க? நாங்கள் இப்போ இங்கேருந்து எங்களுக்கு 10 மணி ஒரு பக்கம் அங்கே வரைக்கும் போவோம். எத்தனை கிலோமீட்டர் சொல்லுங்களேன்? 7 கிலோமீட்டராக போவீங்கண்ணே. ஓ, சரி. காலையிலே அவுத்து பற்றிட்டு அப்படி போயிட்டு சாயங்காலம் பற்றி கொண்டு வரீங்க. தண்ணி குடிக்கிறது எல்லாமே தண்ணி குடிக்கிற வேற காட்டில் எங்கேயாவது கடங்க தண்ணி இருந்து குளத்தில் இந்த மாதிரி இடத்துலலாம் தண்ணி குடிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆடுன்னு எடுத்துருக்கப்போ சில டைமில் வந்து சில ஆடு வந்து ஒரு சில நோய்கள் வருது. அது வந்து நமக்கு பெரிய சவால். சரிங்களா? அந்த சவாலை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறீங்கண்ணே? சவால்னா நாங்கள் அந்த இதுக்கு போட வேண்டிய நேரத்தில் தடுப்பூசி நாங்கள் கரெக்டாக போட்டுருவோங்கண்ணே. தடுப்பூசி எப்படி? புரியல. தடுப்பூசி பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். மழை நேரத்துக்கு முன்னாடியும் வெயில் நேரத்தில் கொஞ்சம் நோய் வர மாதிரி இருக்குன்னு அதுக்கு அதுமாரி ஆடு கொஞ்சம் சம்பளம் இருக்குன்னு பார்த்து அதுக்கு நாங்கள் ஏற்ற மாதிரி தடுப்பூசி பக்கத்தில் இருக்க டாக்டர் கூப்பிட்டு வந்து டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி அதுக்கான ஊசியை நீங்கள் அவங்க சாரை கூட்டு வந்து போட்டுக்கிடுவீங்க. சரிங்கண்ணே. இல்லை உடம்பு சரியில்லைன்னா அப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் இருக்க டாக்டர் யாராவது கூப்பிட்டு வந்து ஊசி போட்டுருவோம். ஓ, அப்படியும் ஊசி போட்டுருவீங்க. ஆடு பார்த்தாலே தெரியும் உடம்பு சரியில்லைன்னா ஒழுங்காக மேயாது. சரிங்கண்ணே. கிடக்கும் வைக்கும். அதில் நம்ம சிம்டம்கள் எப்படி இருக்குண்ணே? மேயாமல் இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குண்ணே. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அப்படி பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்கண்ணா. மக்களுக்கு ஏதாவது நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்காங்க, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? சொல்ல முடியும்னா ஆடு வளர்க்குறேன்னு ஆசைப்படுறவங்க 10-50 ஆட்டுக்கு மேலே வந்து வளர்க்கலாம். இல்லை சப்போஸ் எனக்கு நேரம் போல் வைக்கல அப்படின்னாங்கன்னா ஒரு சிலவங்க 2 ஆடு 3 ஆடுன்னு போட்டு வளர்க்குறாங்க. சரிங்கண்ணே. அவங்க வளர்க்குறதுக்கு வந்து 10-20 ஆடு மேலே பிடிச்சி வளர்த்தாங்களே வருஷம் கொஞ்சமாக பெருகும். அதை வச்சு நம்ம ஆடு கொஞ்சம் வளர்த்துக்கிடலாம். சரிங்கண்ணே. நீங்கள் எனக்கு கொடுத்த நேரமுக்காக ரொம்ப நன்றி. வணக்கண்ணே.